நான் 13 மணி நேரம் டிரைவிங் பண்ணி சிக்மங்களூருக்கு சாயங்காலம் கொண்டு போய் சேரணும். தஞ்சாவூர் செம்ம லாங்குங்க. பார்ப்போம் எப்படி போக சொல்லிட்டு நல்லபடியாக அந்த ட்ரிப்பை வந்து முடிக்கணும். நல்லபடியாக முடியும் நம்புகிறேன். முடியணும். இப்போ என்னோடய ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். பழைய ஃப்ரெண்ட்ஸு எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் மீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்புறேங்க. என்ன பண்ணுறது, இல்லை தஞ்சாவூருக்கு நம்ம எப்போயா தான் வரும்போது எல்லா நண்பர்களையும் மீட் பண்ணுறது வழக்கம். எல்லா நண்பர்களையும் மீட் பண்ணிவிட்டு கவுசர்ஃபிங்கில் ஒருத்தர் வந்திருக்காரு. நம்ம வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா உடுப்பியில் ஒரு ஸ்டே பண்ணியிருந்தோம். ஞாபகம் இருக்கா தெரியல. 4 பேர் பைக்லேயே எடுத்துருந்து கர்நாடகா ட்ரிப் போயிருந்தோம். அந்த உடுப்பியில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஃபார்மில் தான் வீடு, அவங்க வீடு. அவங்களுடைய அப்பாவும் அவங்க பையன், சின்ன பையன் செம்மையாக பேசுவான். அந்த பையனும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு வந்திருக்காங்க. தஞ்சாவூர் வந்து அவங்க வந்து கவுசர்ஃபிங்கில் அப்படி ஸ்டே பண்ணியிருக்காங்க. எனக்கு மெசேஜ் பண்ணாங்க தஞ்சாவூர் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. நான் வந்து அப்போ ஆஃபீஸ் ஆனேன். நான் வந்து ஒரு 2 டேஸில் வந்துடுவேங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன், என் வீடுமே வந்து ஃப்ரீ ஆயிரும், எங்கள் வீட்டில் எத்தனை நாள் வேணாலும் தங்கிக்கோங்க, சாவி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப நல்லா முடிச்சேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து நான் வந்து 2 நாள் தங்கி அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு பைக்கில் அப்படின்ட்டு பைக்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நல்லா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. கூட சுற்றினாங்க, எல்லாமே பண்ணாங்க. அவரும் மெசேஜ் பண்ணுறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் மீட் பண்ணிவிட்டு அவருக்கு கூட டின்னர் போயிட்டு, எனக்கு 4 கால் நான் போயிடுவேன்ல, டின்னர் போயிட்டு என்னோடய வீட்டு சாவி அவர்கிட்ட கொடுத்துட்டு காலையில் நீங்கள் எப்போ வேணால் போங்க அப்படின்னு சொல்லுவேன். அதான் பிளானு. பார்ப்போம் நம்ம எப்படி தான் இருக்குது. அது பயணம் ஸ்டார்ட் பண்ணி என்னோடய லைஃப்பை வந்து பொறுமையாக வந்து பேக்லாம் பேக் பண்ணுறேன், எப்படி சமாளிக்கிறேன், எப்படி போகிறோம், எல்லாமே வந்து நாளையிலேருந்து அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறாங்க. வித்தியாசமாக இருக்குது. ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு சேனல் தமிழ் ட்ரக்கர். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா தஞ்சாவூரில் வீட்டில் தான் இருக்கோம். இன்றைக்கி நம்மளுடைய பயணம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரோட் ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 நாளைக்கு கிட்டே போகணும்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கு மேலேயே கூட இருக்கலாம், இல்லை அதுக்கு கீழே கம்மியாக கூட இருக்கலாம். பிளான் சுத்தமாக இல்லை. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 20 நாள் கிட்ட மினிமம் ஆகும்னு நினைக்கிறேன். காலையில் பார்த்திங்கன்னா மணி 3 ஆகுது விடிய காலையில். எல்லாம் பேக்லாம் பேக் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் வந்து ஃபேமிலியாக தான் வந்து 5 பேர் சேர்ந்து நாங்கள் வந்து இந்த பயணம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கன்னா தஞ்சாவூரில் ஸ்டார்ட் பண்ணி கர்நாடகா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், பட் இந்த வண்டி பார்த்திங்கன்னா பிளாக் மெயில். குட் மார்னிங். ஸோ இந்த அத்தை பையன் நான் ஓட்ட மாட்டான், நான் மட்டும் தான் ஓட்ட போகிறேன். இந்த பயணம் ஃபுல்லாக என்னோடய டிரைவிங் மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என் நடுவில் அங்கங்கே வந்து ஆக்டிங் டிரைவர் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். தெரில, எனக்கு ஐடியா இல்லை. எல்லாத்துக்குமே முதல் இதில் வந்து பார்த்திங்கன்னா லாங் ட்ரிப். எவ்வளோ நாங்கள் நாங்கள் போனது கிடையாது. நான் போயிருக்கேன். டெய்லியும் ஒவ்வொரு இடத்துல போய் குளிச்சுட்டு கிளம்பிட்டு துணியை வாஷ் பண்ணிட்டு இருப்போம். சொல்லிட்டேன் 7 நாள் பேக்கெலாம் பேக் பண்ணிக்கோங்க, அதுக்கு மேலே பேக் பண்ணாதீங்க. போகிற வழியில் நம்ம வந்து லாண்ட்ரி பண்ணிக்கலாம், துவச்சிக்கலாம். சாப்பாடுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க செட் ஆகுமான்னு தெரில. வட இந்தியா ஃபஸ்ட் டைம் போகிறாங்க. சார் கேமரா ஹாய் சொல்லுங்கள். ஓகே, அத்தை மாமா 2 பேரும் தான் சேர்ந்து போகிறோம். பேக்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆகிடுச்சு. உட்காந்து ஓகே இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ரைட். ஸோ நம்மளுடைய முதல் ஸ்டாப் பார்த்திங்கன்னா வந்து 650 கிலோமீட்டர். நம்ம இன்றைக்கி நைட் அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். 12 மணி நேரம் காமிக்குது. இங்கேருந்து நாமக்கல், தருமபுரி, பெங்களூர் வழியாக சிக்மங்களூர் நோக்கி போக போகிறோம். ஓகே கைஸ், கிளம்பியாச்சு, போகலாம். கரெக்டாக மணி 3:20. இப்போ நேரம் நிப்பாட்டம் போனோம்னா 3:20 போகலான்னு காமிக்குது. பட் எப்படி சாப்பிட நிப்பாட்டம் 5 மணிக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஓகே, போயிட்டு வரலாம். பாய். ஸோ கிளம்பி இப்போ 2.25 மணி நேரம் ஆச்சு. நம்ம வந்து இப்போ நாமக்கல் தாண்டி பைபாஸில் போயிட்டுருக்கோம் சேலமுக்கு. சேலம் வழியாக தான் இப்போ வந்து நம்ம பெங்களூர் நோக்கி போயிட்டு அங்கேருந்து ரூட்டு மாற போகுது. அதான் சன்ரைஸ் ஆகுது. மணி 5:30 ஆகுது. வண்டி எடுத்து முதல் ஸ்டாப்பு கரெக்டாக 11 மணிக்கு நிப்பாட்டுது காலையில். பயங்கரமான ரைடுங்க. சாப்பிட போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கிருஷ்ணா கேஸ் ஹவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அங்கே தான் வந்து நிப்பாட்டியிருக்கேன். அவங்க சாப்பிட போயிருக்காங்க. இட்லி தோசைலாம் கிடைக்குமான்னு தெரில. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கர்நாடகாவில் வந்து சாப்பிட போகிறாங்க. எப்படி இருக்குன்னு தெரில. கண்டிப்பாக தமிழ்நாட்டு ஃபுட் மாதிரி இருக்காது, வித்தியாசமான சுவை தான் இருக்கும். எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. சாப்பிட போயிருக்காங்க. நான் டயட்டில் இருக்கனால சாப்பிடல. கடலை இருந்தது, கடலையை சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். இந்த ட்ரிப் முடிஞ்சு வரத்துக்குள்ளே எனக்கு நல்லா உடம்பு குறைஞ்சிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். டயட்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா தனியாக ஸ்டவ் அதெல்லாம் எடுத்து வந்துருக்கேன். ஸ்டவ்வில் முட்டை அவிக்கிறதுக்கு எல்லாம் நான் அர்ஜென்ட்டில் முட்டை அவிச்ச முட்டைலாம் கிடைக்காது.
அதெல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஒரு நிமிஷம், பீச் லைஃப், அட்வென்ச்சர், கோயில்கள் எல்லாமே ஒரே டூரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுமா? தென் பாலி தான் கரெக்டான டெஸ்டினேஷன். ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாவோட நம்பர் 1 டிராவல் பிராண்ட் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. பாலிக்கு 4 நைட் 5 நாள் சுற்றி பார்க்கறதுக்கு வெறும் 69,999 ஒரு ஆளுக்கு. சென்னையில் ஆகஸ்ட் 21 கிளம்பி ஃப்ளைட்டு, ஸ்டே, சாப்பாடு, சுற்றி பார்க்குற இடம் எல்லாமே கவர் பண்ணி ஆல் இன்க்ளூடுங்க. நீங்கள் ரிட்டர்ன் வர வரைக்கும் எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ் ரொம்பவே வேல்யூ ஜாஸ்திங்க. நீங்கள் சோலோவாக ட்ராவல் பண்ணாலே இதை விட அதிகமாக தான் செலவாகும். அப்படின்றப்போ இந்த அளவுக்கு விலை கம்மியாக வந்து ஒரு பாலி டூர் போட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இதெல்லாம் பிளான் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி சேஃபாக போயிட்டு வரதுக்குள்ள எப்போ அப்படின்ற மாதிரி ஆயிருங்க. இந்த ட்ரிப்ல உருவாத்து டெம்பிள், பனானா போட் ரைட், ரிவர் ராஃப்டிங், தலானாட் சன்செட், நுசா பெனிடா ஐலாண்டு, அது மட்டும் இல்ல கிறிஸ்டல் பே, இந்த மாதிரி எல்லா முக்கியமான பிளேஸும் இந்த பேக்கேஜ்ல இருக்கு. டிராவல் நோ பே லேட்டர் கூட ஆப்ஷன் இருக்கு. நீங்க டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இஎம்ஐல கூட மாசம் மாசம் நீங்க பே பண்ணலாம். புக் பண்ண இமிடியேட்டா கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு. ஜிடி ஹாலிடேஸ்னா டிராவல் வேர்ல்ட் கிளாஸ்னு சொல்லுவாங்க. நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. மழை வர மாதிரி இருக்குங்க. கர்நாடகா சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக மழை பெய்யுது. ஃப்ளட்டு போல இன்றைக்கும் மழை பயங்கரமாக வரும் போல். தெரில என்ன கதைன்ட்டு பார்ப்போம். சாப்பிட்டு ஓட்டவங்க கேட்போம் அவங்கள்ட்ட எப்படி சாப்பாடு ஒன்றும் எப்படி இருந்துச்சுன்னு. இவ்வளோ நேரம் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்தப்போ தூக்கம் வந்துச்சு. பட் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே அனுப்பிச்சி விட்டு உட்காந்தா தூக்கம் வர மாட்டேங்குது. எப்படி இருக்கும் என்னுடைய வாழ்க்கை. இன்னும் வந்து 4 மணி நேரம் இருக்குது. 236 கிலோமீட்டர் இருக்குங்க என்ன போகிறதுக்கு. ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். 2 மணிக்கு காமிச்சு காலைல கிளம்பும்போது. இப்போ சாப்பாடுக்கு பெட்ரோல் தான் நிப்பாட்டி மணி இப்போ 3 ஆச்சு. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. இல்லையா? ஷாக்கிங். ஓகே. A few moments later. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு 142 கிலோமீட்டர் இருக்குது. 2.5 மணி நேரம் கிட்ட காமிக்குது. நம்ம வந்து சிக்மங்களூர் தாண்டி நம்ம ஹோம் ஸ்டே வந்து சேர்கிறதுக்கு. சிக்மங்களூரில் நம்ம ஹோம் ஸ்டே இல்லை. சிக்மங்களூர்லேருந்து ஒரு 1 ஹவர் தள்ளி இருக்குது. ஏன்னா வந்து சிக்மங்களூரில் ரொம்ப ஃபேமஸ் உங்களுக்கு தெரியும் என்னென்னா காஃபி பிளான்டேஷனு, காஃபி ஃபார்ம்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம நீங்கள் தங்க போகிறதுல வந்து காஃபி பிளான்ட்டு கிடையாது தங்க போகிறோம். இங்கே பாருங்கள் ரோடு எந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. எக்கச்சக்கமான டோலுங்க. டோலுக்கே வந்து பெரிய அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ தான் ஒரு டோல் வந்துச்சு, அதுக்குள்ளே அடுத்த டோலு. இன்றைக்கி டோலுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 1000 கிட்ட செலவு பண்ணியிருக்கோம். பெட்ரோலும் 2 தடவை ஃபில் பண்ணிட்டோம். போகிற வரைக்கும் எத்தனை டோல் இருக்க போகுதுன்னு சுத்தமாக ஐடியா இல்லை. இன்றைக்கி லாங் ட்ரிப்னால அப்படி இருக்கான்னு தெரியல. நாளைக்கு மேபி கம்மியாக இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஆட்கள் நடமாட்டமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி புதன்கிழமை அப்படின்னால பார்த்திங்கன்னா மக்கள் அதிகமாக இல்லை. வீக்கெண்ட்ஸில் சாட்டர்டே சண்டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மக்கள் வந்து பயணம் பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி அந்தளவுக்கு இல்லை. நம்ம ஃப்ரீயாக தான் போயிட்டுருக்கோம். அங்கே வேலைப்பாடு நடந்துட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ சிக்மங்களூர் தாண்டி உள்ளே போயிட்டுருக்கோம். 42 நிமிஷம் தாண்டி நம்மளுடைய ஹோம் ஸ்டே. 33 கிலோமீட்டர். போகிற உள்ள சூப்பராக பச்சை பச்சைன்னு ஃபுல்லாக காஃபியோட மிஸ்டர் பயங்கரமாக இருக்குது. பனி ஃபுல்லாக மிஸ்டர் வேறு இருக்குது. அந்த பக்கம் கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிராமம் மாதிரி எதுவும் வந்து ஃபுல்லாக ஓட்டி பக்கத்துக்கு இப்போ தான் போகணும். 4 நிமிஷம் பயணம் இருக்குது. 2 கிலோமீட்டர் மேலே போகணும் தாக்குது. இன்னும் நல்லா ஹைட்டு தான் போகிற இடம். சரியான இடம் புக் பண்ணிட்டு நினைக்கிறேன். இப்போ போயிட்டே இருக்குது. செமையாக இருக்குது இடம். ஆமாம், எஸ்டேட் பண்ண காஃபி எஸ்டேட். ஓ, இப்போ ஃபுல்லாகவே வந்து காஃபி எஸ்டேட் தான். நம்ம தங்கும்போது காஃபி எஸ்டேட் தானே. அதனால் பார்த்தீங்கன்னா வரிசையாக அழிஞ்சோட காஃபி எஸ்டேட் உள்ள மக்கள்லாம் வந்து ஹோம் ஸ்டே மாதிரி சைடு பிஸ்னஸாக வச்சுருப்பாங்க போல. நான் போயிட்டு எவ்வளோ என்ன பண்ணுவேன் நீங்களும் ஸ்டே பண்ணலாம். ஆல்மோஸ்ட் லொக்கேஷன் ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக 250 மீட்டர் தான் இருக்குது. ரோடெலாம் விட்டால் செம்மையாக இருக்கும் ஏரியாவில். இந்த இடம் எனக்கு அப்படியே வெளியே போகணும். லொக்கேஷன் வந்துட்டேன். இதுதான் தெரியல. இதுதான் போட்டிருக்கு. ஹலோ அண்ணா, இங்கே லொக்கேஷன் ஹியர். அந்த கிரே கலர் கேட்